துதி சத்தத்தின் ஸ்தோத்திர பலிகள் 700 to 800 வரை. பரத்திலிருந்து வருகிற ஞானத்தால் நிரப்புகிறவரே ஸ்தோத்திரம். ஞானமாய் சகலத்தையும் உருவாக்கினவரே ஸ்தோத்திரம். ஞானம் விளங்க வாயை திறக்கும்படி செய்பவரே ஸ்தோத்திரம். மெய் ஞானம் புத்தி வல்லமை என்னுடையது என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம். மெய் ஞானமும் என்னுடையவைகள் என்ற வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஞானத்தை காத்துக்கொள் என்ற வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஞானத்தை சம்பாதி என்றீரே உமக்கு ஸ்தோத்திரம். ஞானமே முக்கியம் என்ற வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஞான மார்க்கத்தை எங்களுக்கு போதிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஞானத்தை கவனித்து என் புத்திக்கு உன் செவியை சாய்த்துக்கொள் என்றீரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களுக்கென்று மெய் ஞானத்தை வைத்திருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஞானத்தை கண்டடைகிற மனுஷன் பாக்கியவான் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஞானத்தினாலே பூமியை அஸ்திபாரப்படுத்துபவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஞானவான்கள் கணத்தை சுதந்திரிப்பார்கள் என்ற வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஞானம் அடையுங்கள், விட்டு விலகாதிருங்கள் என்ற வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஞானவான்கள் அறிவை சேர்த்து வைக்கிறார்கள் என்ற வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஞானம் உள்ளவர்கள் நாவோ நல்ல ஔஷதம் என்ற வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஞானமுள்ள மகன் தகப்பன் போதகத்தை கேட்கிறான் என்ற வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஞானமுள்ள விவேகி தன் வழியை சிந்திப்பான் என்ற உம் வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஞானவான்கள் போதகம் ஜீவ ஊற்று என்ற வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஞானத்தை போதிக்கும் வசனத்தை தருகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஞானிகளுடைய சஞ்சரிக்கிறவன் ஞானமடைவான் என்ற வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஞானமுள்ளவன் பயந்து தீமைக்கு விலகுகிறான் என்ற வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். நன்மைக்கு ஞானிகளும் தீமைக்கு பேதைகளுமாய் இருக்க வேண்டும் என்றீரே உமக்கு ஸ்தோத்திரம். ஞானத்தை கவனித்து என் புத்திக்கு உன் செவியை சாய் என்ற வார்த்தைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஞானமுள்ள மகன் தகப்பனை சந்தோஷப்படுத்துகிறான் என்ற வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். கடிந்து கொள்ளுதலை கேட்கிறவன் ஞானமடைவான் என்ற வார்த்தைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும் என்ற வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஞானத்தை சம்பாதிப்பது எவ்வளவு உத்தமம் என்ற வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஞானியின் இருதயம் அவன் வாய்க்கு அறிவை ஊட்டும் என்ற வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஞானம் புத்திமானுக்கு முன்பாய் இருக்கும் என்ற உம்முடைய வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஞானத்தை பெற்றுக்கொள்கிறவன் தன் ஆத்மாவை சிநேகிக்கிறான் என்ற வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஞானமுள்ள ராஜா துன்மார்க்கரை சிதறடிப்பான் என்ற உம்முடைய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஞானவான் போதிக்கப்படும் போது அறிவடைவான் என்ற வார்த்தைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். திரவியமும் எண்ணெயும் ஞானவானுடைய வாசஸ்தலத்தில் உண்டு என்ற உம் வார்த்தைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். பலவானுடைய மதிலை ஞானமுள்ளவன் ஏறி பிடிப்பான் என்ற வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு விரோதமான ஞானமில்லை என்ற உம்முடைய வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஞானமடைந்து உன் இருதயத்தை நல் வழியிலே நடத்து என்ற உம்முடைய வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். சத்தியம் ஞானம் உபதேசம் புத்தி இவைகளை வாங்கு என்ற வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஞானமுள்ள பிள்ளையை பெற்றவன் அவனால் மகிழ்வான் என்ற வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். வீடு ஞானத்தினாலே கட்டப்படும் என்ற உம்முடைய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஞானமுள்ளவன் பலனுள்ளவன் என்ற உம் வார்த்தைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஞானத்தை அறிந்து கொள்வது உன் ஆத்மாவிற்கு இன்பமாயிருக்கும் என்ற வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். நீ ஞானவானாகி என் இருதயத்தை சந்தோஷப்படுத்து என்ற வார்த்தைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஞானமாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான் என்ற உம் வசனத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஞானத்தில் பிரியப்படுகிறவன் தன் தகப்பனை மகிழ பண்ணுகிறான் என்ற வசனத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஞானியோ உள்ளத்தையெல்லாம் அடக்கி வைக்கிறான் என்ற வசனத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பிரம்பும் கடிந்து கொள்ளுதலும் ஞானத்தை கொடுக்கும் என்ற வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். குணசாலியான ஸ்திரீ ஞானம் விளங்க தன் வாயை திறக்கிறாள் என்ற வசனங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஞானத்தினால் எங்களை நிரப்ப வேண்டுமே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஞானத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டுமே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஞானம் இல்லாதவனுக்கு ஞானத்தை தர வேண்டுமே, உமக்கு ஸ்தோத்திரம். ஞானமும் புத்தியும் உம்மிடத்தில் உண்டே, உமக்கு ஸ்தோத்திரம். வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே, ஜீவ அப்பம் நானே என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த அப்பத்தை புசிக்கிறவனோ என்னென்றைக்கும் பிழைப்பான் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் ஒரு காலம் தாகமடையான் என்றீரே, ஸ்தோத்திரம். என் மாமிசத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவனுண்டு என்றீரே, ஸ்தோத்திரம். என் மாமிசத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான், நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன் என்றீரே, ஸ்தோத்திரம். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள் என்றீரே, ஸ்தோத்திரம். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான் என்றீரே, ஸ்தோத்திரம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்றீரே, ஸ்தோத்திரம். உங்கள் காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் உங்களுக்கு கொடுத்தேன் என்றீரே, ஸ்தோத்திரம். ஆயிரம் தலைமுறைக்கும் இரக்கம் செய்பவரே, ஸ்தோத்திரம். நீடித்த நாட்களால் உன்னை திருப்தியாக்குவேன் என்றீரே, ஸ்தோத்திரம். நீ என் பார்வைக்கு அருமையானபடியால் கனம் பெற்றாய் என்றீரே, ஸ்தோத்திரம். நீ பயப்படாதே, நான் உன்னை மீட்டுக்கொண்டேன் என்றீரே, ஸ்தோத்திரம். என் இன்பமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பூரண ரூபமுள்ளவரே, பூரண சற்குணரே, உமக்கு ஸ்தோத்திரம். பூரண அழகுள்ளவரே, உமக்கு ஸ்தோத்திரம். முற்றிலும் அழகானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சாரோனின் ரோஜாவே, உமக்கு ஸ்தோத்திரம். சியோனில் வாசமாயிருக்கிறவளே, நீ சத்தமிட்டு கெம்பீரி என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எழும்பு எழும்பு சியோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தர் மகிமை உன்மேல் உதித்தது என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுப்பேன் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவை அறிவேன் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். அது தீமைக்கல்ல நன்மைக்கேதுவான நினைவுகளே என்றீரே, ஸ்தோத்திரம். நீங்கள் வீடுகளை கட்டி குடியிருந்து தோட்டங்களை நாட்டி அவைகளின் கனியை சாப்பிடுங்கள் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் சுதந்தரிக்க போகிற தேசமோ மலைகளும் பள்ளத்தாக்குகளும் உள்ள தேசம் என்றீரே, ஸ்தோத்திரம். அது வானத்தின் மழை தண்ணீரை குடிக்கும் தேசம் என்றீரே, ஸ்தோத்திரம். அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கும் தேசம் என்றீரே, ஸ்தோத்திரம். உன் தானியத்தையும் எண்ணெயையும் சேர்க்கும்படிக்கு ஏற்ற காலத்தில் முன்மாரியையும் பின்மாரியையும் பெய்ய பண்ணுவேன் என்றீரே, ஸ்தோத்திரம். உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கும் என்றீரே, ஸ்தோத்திரம். நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய் என்றீரே, ஸ்தோத்திரம். பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய் என்றீரே, ஸ்தோத்திரம். கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார் என்ற வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். உன் துக்க நாட்கள் முடிந்து போம் என்றீரே, ஸ்தோத்திரம். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தினியான பலன் வரும் என்றீரே, ஸ்தோத்திரம். உருக்கமான இரக்கத்தால் உன்னை சேர்த்துக் கொள்வேன் என்றீரே, ஸ்தோத்திரம். நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன் என்றீரே, ஸ்தோத்திரம். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு என்றீரே, ஸ்தோத்திரம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீரே, உம்மக்கு ஸ்தோத்திரம். என் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்றீரே, ஸ்தோத்திரம். என் ஆத்மாவை பலப்படுத்துகிறவரே, ஸ்தோத்திரம். உன் ஆத்மா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு என்ற வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு காத்திருப்பவர்கள் புது பலனடைவார்கள் என்ற வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்ற வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம்.
அவருடைய இரக்கம் அவருக்கு பயந்திருக்கிறவர்களுக்கு தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. ஆகவே ஸ்தோத்திரம். கர்த்தர் தம் ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.